வியட்நாமில் விபா புயல் இன்று காலை 10 மணியளவில் 64 102 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றுடன் கரையை கடந்தது. மேலும் மணிக்கு 138 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதாக உள்ளூர் வானிலை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதன் காரணமாக 80,000த்திற்கும் மேற்பட்டோர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கிட்டத்தட்ட 1,50,000 ஹெக்டேர் மீன் வளர்ப்பு பண்ணைகள், 20,000த்திற்கும் மேற்பட்ட மிதக்கும் மீன் கூண்டுகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதாக மாநில ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விபா புயலுக்கு இதுவரை 3 பேர் உயிரிழந்தனர். தாழ்வான இடங்களில் வெள்ள நீர் புகுந்துள்ளதால் தண்ணீரில் மூழ்கிய கிராமங்களில் உள்ளவர்களை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இந்தியர்களின் இதய குரல் மக்களோசை.